Hare Krishna, Hare Krishna. Yes, Mother, start பண்ணுங்க. हरे कृष्ण। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। जय राधा माधव कुंज बिहारी। जय राधा माधव कुंज बिहारी। गोविंदन वल्लभा गिरिवरधारी। जय गोविंदन वल्लभा गिरिवरधारी। यशोदनंदन व्रजजनरंजन। यशोदनंदन व्रजजनरंजन। यमुनाधीरा वनचारी। यमुनाधीरा वनचारी। जय राधा माधवा बिहारी। जय राधा माधवा कुंज बिहारी। हरे कृष्ण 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी। हरे Hare Krishna. Thank you, Mother. Mother, screen தெரியுதுங்களா? அத்தியாயம் 13 க்ஷேத்திர க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம். ஸ்கிரீன் தெரியுதா? திருப்பி நான் ஷேர் பண்ணேன். தெரியுது மாதாஜி, தெரியுது மாதா. ஹரே கிருஷ்ணா. 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 13வது அத்தியாயம். இந்த அத்தியாயத்தோட பெயர் க்ஷேத்திர க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம். இயற்கை, அதை அனுபவிப்பவர் மற்றும் அதன் உணர்வு எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த அத்தியாயத்துல நாம் கணக்கியோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथामह्यं ददाति वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीरूपं साग्रजातं सगगन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगन ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरे त्वशे नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणहिताय च जगत्ताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिनि नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद
श्रीअद्वैतगदाधरा श्रीवासादि गौरभक्तवृन्दा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. நேத்து நம்ம பக்தி யோகம் அப்படின்ற அத்தியாயத்தை பார்த்தோம். அதுல 20 ஸ்லோகங்கள் இருந்தது. அதுல பக்தி மற்றும் உருவமற்ற அந்த அருவ நிலை, அது இரண்டிற்கும் உள்ள வேறுபாடுகளை பற்றி பார்த்தோம். அந்த எப்போதும் பக்குவ நிலையில் இருப்பவர்கள் யார்? பக்தி யோகத்தை கடைபிடிப்பவர்களா அல்லது அருவவாதிகளான்றது அர்ஜுனோட கேள்வியாக இருந்தது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பக்தியோட அந்த முன்னேற்ற பாதைகள் என்ன அப்படின்றது சொன்னார். அனன்ய பக்தி, நிஷ்காம கர்ம பக்தி, அதுக்கப்புறம் சாங்கிய யோகம், சாதன பக்தி, ஞான யோகம், தியான பக்தி, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். சோ கிருஷ்ணருக்கு நாம் பிரியமானவர்களாக அவதற்குரிய தகுதிகள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ இன்னைக்கு கஷேத்திரஜ்ஞ விவாக யோகம். இந்த இயற்கை, அதை அனுபவிப்பவர் யார், அதோடைய உணர்வு எப்படி இருக்கும் அப்படின்றத இன்னையோட அத்தியாயத்துல பார்க்கணும். இதுல அர்ஜுனன் 6 கேள்விகளை கேட்கின்றார் பகவானிடத்தில். கஷேத்திர மற்றும் கஷேத்திரஜன் அந்த ஞானத்தின் விளக்கம் என்ன, அறிவை பெறுவதற்கான செயல்முறைகள் என்ன, ஞானியம் அதாவது அந்த அறிவின் பொருள், சப்ஜெக்ட் என்ன, பிரகிருதி அல்லது புருஷா மற்றும் அந்த இவை இரண்டிற்கும் இருக்கக்கூடிய அந்த இணைப்பு என்ன, அறிவின் பார்வை, இதெல்லாம் நமக்கு இன்னையோட செஷனை நம்ம பார்க்க போறோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத த்ரயோதசோऽध्यायः क्षेत्र क्षेत्रज्ञ योगः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 1, 2 முதல் 2 ஸ்லோகங்கள் மாதாஜி. புஷ்ப மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. अर्जुन उवाच प्रकृतिं पुरुषं चैव क्षेत्रं क्षेत्रज्ञम् एव च एतत् वेदितुम् इच्छामि ज्ञानं ज्ञेयं च केशव. श्रीभगवान् उवाच इदं शरीरं कौन्तेय क्षेत्रम् इत्यभिधीयते एतत् यो वेत्ति तत् तं प्राहुः क्षेत्रज्ञ इति तत्वितः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, இயற்கை இந்த பிரகிருதி அனுபவிப்பவன் அந்த புருஷர், கலம் கஷேத்திரம் கலத்தை அறிபவன் கஷேத்திரஜன் அறிவு, எதை நம்ம நோக்கி செல்கின்றோம் அந்த ஞானம், அறியப்படும் பொருள் நேயம் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன் அப்படின்ட்டு 6 கேள்விகளை கேட்கின்றார். அதற்கு பகவான் என்ன ஆன்சர் பண்றாங்கன்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் பொடி எழுத்தா இருக்கும், தெரியுதான்னு பாருங்க மாதாஜி. பிரகிருதி அப்படின்னா இந்த ஜட இயற்கை, புருஷ அப்படின்னா அதை அனுபவிப்பவர்கள். இந்த ஜட இயற்கையை நாம நினைச்சுக்கிறோம் நம்ம அனுபவிக்கின்றோம்னு, ஜீவாத்மா. ஆனா அது உள்ளார இந்த சாங்ஷனிங் அத்தாரிட்டி பரமாத்மா. சோ அவர் தான் புருஷர் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ ஜீவாத்மாவும் பரமாத்மாவும். கஷேத்திர அப்படின்னாக்கா எதை உபயோகப்படுத்தி நாம் இதை அனுபவிக்கின்றோம், இந்த உடலை உபயோகப்படுத்தி. சோ இந்த உடல் ஒரு களமாக கருதப்படுகின்றது, இந்த சரீரம். கஷேத்திரஜன் அப்படின்னாக்கா இந்த உடலில் இருக்கக்கூடியவர்கள் யாரு? கஷேத்திரஜன் இந்த உடலோட அந்த ரிஷிகேஷர் அனுபவிப்பர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பரமாத்மா. ஞானம் என்ன ஞானம் பாத்தீங்கன்னா இந்த உடல் வேறு, அந்த உடலை அனுபவிக்கக்கூடிய ஆத்மா வேறு என்ற புரிதல் ஞானம் என்று அழைக்கப்படுகின்றது. நேயம் அந்த அறிவின் இலக்கு, அந்த இப்படி புரிந்து கொள்வதன் மூலமாக நாம் எதை அடைகின்றோம், நம்முடைய இலக்கு என்னவாக இருக்கின்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா பரமாத்மா அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 3வது ஸ்லோகம் மாதாஜி. லலிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. तत्क्षेत्रं यज्ञ यद्विकारि यतश्च यत् सच्चयो यत्प्रभावश्च तष्टमासेन मे शृणु. ऋषिभिर्बहुधा गीतं छन्दोभिर्विविधैः पृथक् ब्रह्मसूत्रपदैश्चैव हेम हेतुमत्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எந்த ஸ்லோகம் வாசிக்கிறீங்க மாதாஜி? 3வது ஸ்லோகம், 13வது அத்தியாயத்துல 3வது ஸ்லோகம் மாதாஜி. ஸ்லைட்ல வரல நினைக்கிறேன். ஸ்லைட்ல வரலீங்களா?
मां विद्धि सर्वक्षेत्रेषु भारत क्षेत्रक्षेत्रज्ञो ज्ञानं यत्र यत्र ज्ञानं मतं मम ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பரதகுல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகின்றது. சோ நம்ம பத்தி அதாவது நம்ம இந்த ஆத்மாக்குள்ள இருக்கோம், அதே அந்த உணர்தலே நமக்கு கிடையாது, அந்த புரிதலே கிடையாது. ஹரே கிருஷ்ணா. ஆனா பகவான் எல்லா உயிர்களிலும் அவர் பரமாத்மாவாக வீற்றிருப்பதனால் அவரே அனைத்தையும் அறிபவர். அவர் விபு ஆத்மா, நாம் அணு ஆத்மா அப்படின்றத புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம். சோ இந்த உடல் வேறு, ஆத்மா ஜீவாத்மா வேறு, பரமாத்மா வேறு என்று புரிந்து கொள்வதே ஞானம் என்பது. இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. பிரபு, 5வது ஸ்லோகம் வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. ऋषिभिर बहुधा गीतम संदोभिर विविधै ब्रह्मसूत्र पदैस्सैव ஏதுமத்பிர் விருஷிதை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. தேங்க்யூ பிரபு. மாலதி மாதாஜி, நெக்ஸ்ட் ஸ்லோகம் ரெடியா இருங்க. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. நாம் செய்யக்கூடிய செயல்களோட பலனாக நமக்கு அடுத்தடுத்த பிறவிகள் இருக்கின்றது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இந்த ஜீவாத்மா, பரமாத்மா, உடல் வேறு, இதெல்லாம் பல வேதாந்த சூத்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு ஏன் இந்த பிறப்பு இருக்கின்றது என்பது பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இந்த இந்த இது பாத்தீங்கன்னா உயிர்கள்ல உயிர்வாழிகள்ல நிறைய நிலைகள்ல இருக்கும் நம்ம. சோ ஃபர்ஸ்ட் இந்த உடல் சார்ந்த தலம், அவங்களுக்கு வெறும் இந்த உடல் வளர்வதற்கு உண்டான உணவுப் பொருள் இருந்தா மட்டும் போதும். அவங்களுடைய இலக்கே பாத்தீங்கன்னா இந்த உடலை சாட்டிஸ்ஃபை பண்ணணும். அன்னமயா சாப்பாடு சாப்பிடுறது மட்டுமே அவங்களுடைய பிரதான ஒரு குறிக்கோளாக இருக்கும். அது உடல் சார்ந்த தலம் அன்னமயா. அடுத்தது பாத்தீங்கன்னா மற்ற பயிற்சிகளை, இந்த உடல் மட்டுமல்ல மற்ற இதை செய்யணும் அப்படின்னுட்டு பிராணமயா. சோ அவங்களுடைய இது பாத்தீங்கன்னா அந்த சுவாசம், உயிர் வாழ வேண்டியது, சோ அந்த ஞானம் கொஞ்சம் இருக்கும். அது பிராணமயா. அதற்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஞானமயா அல்லது மனோமயா. சோ இவர்கள் ஆத்ம வேறு, உடல் வேறு அப்படின்ற ஞானத்தை பெற்றிருப்பார்கள். அந்த ஆத்ம ரீதியான கடமைகளை என்ன செய்ய வேண்டும் என்ற ஞானம் இருக்கும். அதற்கு அடுத்த நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விஞ்ஞானமயா. சோ பரமாத்மாவை பற்றி அறிந்து கொள்வது விஞ்ஞானம் யோகம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஜீவாத்மாவை பற்றி அறிந்து கொள்வது ஞான யோகம், பரமாத்மாவை பற்றி அறிந்து கொள்வது விஞ்ஞான யோகம். நாம் அவரிடத்திலிருந்து எவ்வாறு வேறுபட்டிருக்கின்றோம், அவரிடத்தில் மீண்டும் செல்வதற்குண்டான செயல்களை நாம் முன்னெடுக்கின்றோம். கடைசியாக இருப்பது எப்போ நம்ம பகவானிடத்தில் நிலைநிறுத்தி நம்மளுடைய தொண்டுகள் இருக்கின்றதோ அப்போ நாம் ஆனந்தமயமாக இருக்கின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ எப்படி அந்த ஜட பற்றுகள்ல நாம் எவ்வளவு மூழ்கி இருக்கின்றோமோ அந்த அளவு நாம் இந்த அன்னமய லோகத்தில் இருக்கின்றோம். அதற்கு அடுத்தடுத்து நாம் ஆன்மீகத்தில் முன்னேறும் பொழுது பகவானுடைய சென்றடைவதனால நமக்கு அந்த ஆனந்தமய பற்றற்று நாம் கடமைகளை செய்கின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 6வது 7வது ஸ்லோகம் மாலதி மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மகாபூதான் யஹங்காரோ புத்திர் அவ்யத்யம் ஏவச இந்திரயாணி தசைகம் ச பஞ்சசேந்திரிய கோசார இச்சாத்வேஷ சுகம் துக்கம் சங்காதஷ் சேனாகிருதி ஏதத் க்ஷேத்ரம் சமாசனே ச விஹாரம் உதாகிருதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன் பொருட்கள், விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. நம்ம சேத்திரன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உடல், இந்த களத்தை, இந்த உடலை உபயோகப்படுத்திதான் நம்ம இந்த விஷயங்கள்ல பண்றோம். சோ இந்த உடல் எவ்வாறு ஆக்கப்பட்டிருக்கு? ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல். ஸ்தூல உடல் கான்கிரீட்டான ஒண்ணு நம்ம பாக்குறோம். சோ அதுல அந்த பஞ்சபூதங்கள் இருக்கு. சூக்ஷ்ம உடல் கண்ணால் பார்க்க முடியாது,
மனம், புத்தி, பொய், அகங்காரம் இதெல்லாம் அடங்கியது சூக்ஷ்ம உடல். சோ அது மட்டும் அல்லாமல் இந்த 10 புலன்கள் கண், காது, மூக்குன்னு தான் நம்ம பாக்குறோம். ஆனா அந்த கண்ணை பயன்படுத்தி நாம் வந்து பார்க்க ஆரம்பிக்கின்றோம், காதை பயன்படுத்தி நாம் கேட்க ஆரம்பிக்கின்றோம் இல்லையா? சோ இந்த 10 புலன்கள், 5 புலன் பொருட்கள் இவையெல்லாம் சேர்ந்ததுதான் இந்த களம் என்று கருதப்படுகின்றது. இந்த களத்தை யூஸ் பண்ணி தான் நாம் வந்து மற்ற செயல்களை செய்கின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 8 முதல் 12வது ஸ்லோகம். புஷ்ப மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. अमानित्वम् अदं वित्वम् अहिंसा चादिरार्जवम् आचार्योपासनं शौचं स्थैर्यम् आत्मविनिग्रहः इन्द्रियातेषु वैराग्यम् अनहङ्कार एव च जन्म मृत्यु जरा व्याधि दुःखदोष नुदर्शनम् असक्तिरन्विष्वङ्ग पुत्रदारगृहादिषु नित्यं च समसिद्धत्वं इष्टानिष्टोपपत्तिषु मयि चानन्ययोगेन भक्तिरव्यभिचारिणी विविक्तदेशसेवित्वम् हरतिर्जन संसदि अध्यात्मां ज्ञाननित्यत्वं तत्त्वज्ञानार्थदर्शनम् वेदज्ञानं यदि प्रोक्तम् अज्ञानं यत् अदोन्यथा। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण ஹரே माता जी। கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடக்கம், கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுகர்ச்சி பொருட்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, என் மீதான நித்தியமான கலங்கமற்ற பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே. நம்ம பெருசா ஒரு பெரிய சர்ஜன், டாக்டரேட், பிலாசபர் அதெல்லாம் வந்து ஞானம் கிடையாது. இதெல்லாம் தான் ஞானம் அப்படின்றத இங்க பகவான் சொல்றார். அடக்கம், கர்வமின்மை இதெல்லாம் ஒரு பக்தனுடைய குவாலிட்டிஸும் கூட. சோ இதை புரிந்து கொண்டு, இதை ஏற்றுக்கொண்டு, இதை நம் வாழ்வில் பயன்படுத்துவதே வந்து பாத்தீங்கன்னா ஞானம். அது அப்படி இல்லை அப்படின்னாக்கா அது வந்து அறியாமை என்று பகவான் கிருஷ்ணர் இங்க எடுத்துரைக்கின்றார். 13வது ஸ்லோகம். லலிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபு லைன்ல இருக்கீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. ஏயம் யத்தத் பிரவக்ஷ்யாமி யஜ்ஞாத்வாம் மிருதமஸ்னுதே அநாதிமத்பரம் பிரம்ம நாசஸ்துச்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன், ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகின்றது. சோ இங்க வந்து இந்த இத பற்றி தெரிஞ்சுக்கிறதுனால அமிர்தத்தை சுவைப்பாய், இதுதான் அறியப்பட வேண்டிய பொருள் அப்படின்றத வந்து இங்க சொல்றார். சோ சில சமயம் இங்க பகவான் என்ன சொல்றார், அதற்கு ஆரம்பமும் இல்லை, எனக்கு கீழ்ப்பட்டது பிரம்மன், ஆத்மா என்றெல்லாம் அழைக்கப்படுகின்றது. இந்த ஜட உலகோட காரணம் மற்றும் விளைவுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. அதை புரிந்து கொள்வது மிகவும் கடினம் அப்படின்னு. 15வது ஸ்லோகம். ஜானகிராமன் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வ புருச்சைவ நிர்குணம் குண போக்திருசா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. அவர் சொல்ல வந்தது யாருன்னு தெரியுதா? அறியப்பட வேண்டிய பொருள் யார்? பகவான், பரமாத்மா. அவருக்கு கீழ்ப்பட்டவர். ஏன் அப்படின்னாக்கா பகவானிடத்திலிருந்துதான் புருஷ அவதாரங்களாக கர்ப்போதகசாயி விஷ்ணு, காரணதகசாயி விஷ்ணு, சிரோதகசாயி விஷ்ணுவாக வருகின்றார். சோ பரமாத்மா சிரோதகசாயி விஷ்ணு அவருக்கு கீழ்ப்பட்டவர். அவரை அறிந்து கொள்வதால் நாம் ஆனந்தத்தை அடைவோம். அவர் நித்தியமானவர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்று இருக்கின்றார்.
ஹரே கிருஷ்ணா. அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர், மாயைக்கு உட்பட்டவர் அல்ல. அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர், அவரே ரிஷிகேஷர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். 16வது ஸ்லோகம் மாலதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. अहिर अंधः स पूतानाम् असरं सरम एव स सूक्ष्मत्वात् तत् अविज्ञेयं दूरस्थं சாந்திகே சத். ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ ஹரே மாதாஜி. பரம உண்மை எல்லா உயிர் வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார், அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். அவர் சூட்சுமமானவர் என்பதால் ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். பகவான் பரம புருஷ அவதாரமாக இங்க பரமாத்மாவாக வீற்றிருக்கின்றார். அவர் மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். இதை எப்படி நாம் புரிந்து கொள்வது? நம்ம பார்க்கிறோம் 14 லோகங்கள், அதற்கு மேல வந்து வைகுண்டங்கள், டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வைகுண்டம், அதற்கு மேல கோலோக விருந்தாவனம், ரொம்ப தூரத்துல இருக்கின்றார் பகவான். அதே சமயத்துல அனைவருக்கு அருகில் ஒவ்வொருத்தருடைய இதயத்துக்குள்ளும் பரமாத்மாவாக வீற்றிருக்கின்றார். சோ அவரை வந்து ஜடப்புலன்களோட வலிமையால் காண்பது வந்து மிகவும் அரிதானது, அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர் அப்படின்றத நம்ம இங்க பார்த்துக்கணும். 18வது ஸ்லோகம் புஷ்ப மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18 ஜோதிசாமபி தஜ்ஜோதிஸ் தமஸ பரமுச்யதே ஞானம் ஞேயம் ஞானகம்யம் ஹிருதி சர்வஸ்ய விஷ்டிதம். ஹரே ஹரே கிருஷ்ண. கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கெல்லாம் அப்பாற்பட்டவராக, தோன்றாதவராக உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்பட வேண்டிய பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார். சோ அவர்தான் வந்து அறியப்பட வேண்டியவர் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் சொல்றார். 19வது ஸ்லோகம் லலிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. इति क्षेत्रं तथा ज्ञानं ज्ञेयं चोक्तं समाशतः मद्भक्त एतद्विज्ञाय मद्भावायो பத்யதே. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இவ்வாறாக செயல்களின் களம், அதாவது இந்த உடல் அல்லது கஷேத்திரம், அறிவு, அவரை பற்றி உடல் வேறு ஆத்மா வேறு என்ற ஞானம், அறியப்பட வேண்டிய பொருள் பரமாத்மா, நேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும் என்றது பகவான் இங்க சொல்றார். 20வது ஸ்லோகம் பிரபு வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரகிருதம் புருஷம் சைவ வித்யானாதி உபாவவி விகாரண்யஸ்ய குணான்சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஜட இயற்கையும் உயிர் வாழியும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரபஞ்சத்தை தோற்றுவித்தது பகவான், அதற்கும் ஒரு ஆரம்பம் இல்ல, இந்த உயிர் வாழிகளுக்கும் ஆரம்பம் இல்ல. அவங்க எல்லாம் ஆல்ரெடி இருக்காங்க, அப்படியே இருக்காங்க. எப்ப இந்த உலகத்தை தோற்றுவிக்கப்படுகின்றதோ அப்ப அவங்க அப்படியே வந்து பிரகடனமாறாங்க. சோ அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே ஆகும் அப்படின்றத வந்து பகவான் நீங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. 21வது ஸ்லோகம் மாலதி மாதாஜி. कर्तृत्वे हेतु प्रकृति उच्यते पुरुष सुख दुःखानां पाकृत्वे हेतु उच्यते. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகின்றது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகின்றது. நம்மளுடைய இந்த ஒவ்வொரு நிலைக்கும், நம்ம கஷ்டப்படுறவாங்க இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, செல்வத்தோட உச்சத்துல இருந்தாலும் சரி, மிக ஏழ்மையாக இருந்தாலும் சரி, அனைத்திற்கும் காரணம் வந்து மத்தவங்க கிடையாது. எல்லாத்துக்கும் காரணம் யாரு? நம்ம தான். நம்ம வந்து பார்த்தோம் பகவத்கீதையில வந்து 5 விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆத்மா பகவானுடைய சேவகன், தொண்டன். பரமாத்மா அனைத்திற்கும் மூலம் அவரே. பிரகிருதி இந்த இயற்கை பிரபஞ்சம் முழுவதும் நம்ம பகவானால உருவாக்கப்பட்டிருக்கின்ற ஞானம் இருக்கு நமக்கு. காலம், காலம் வந்து பகவான் தான் இருக்கின்றார் அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கர்மா. சோ நம்மளுடைய செயல்கள் எப்படி இருக்கோ அதற்கு ஏற்றாற் போல்
என்னுடைய வாழ்நாள் முழுவதும் என்ன நான் பிராக்டிஸ் பண்ணிருக்கணும், அப்ப என்னுடைய மரணத்தின் தருவாயில் அதே நினைவளைவுகள் மூலமாக அதையே நினைத்து கொண்டிருக்கிறதுனால் அதற்கு ஏற்றாற் போல் எனக்கு ஒரு உடல்வாக அமைகின்றது. இப்ப நான் சாப்பிடுறது மட்டுமே என்னுடைய பிரதானமாக வச்சுட்டு இருக்கேன், அன்னமய யோகத்துல இருக்கேன் அப்படின்னா, அதுக்கு ஏற்றாற் போல எப்பவும் நிறைய நான்வெஜ் சாப்பிடுறதுலே இருக்கேன் அப்படின்னாக்கா, அப்ப அதுக்கு ஏற்றாற் போல என்னுடைய மரணிக்கும் தருவாயில் அதே ஞாபகங்கள் இருக்கிறதுனால அந்த எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல ஒரு உடல்வாகு கிடைக்கின்றது. அது மீண்டும் மனிதனாக இருக்க வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா மனுஷனாக இருக்கும்போது நான் என்ன செய்யணுமோ அதை விடுத்து ஒரு தாழ்வான ஒரு செயலையே நோக்கி கொண்டிருந்ததுனால எனக்கு வந்து அந்த அந்த மாதிரி சாப்பிடுறதுக்கு உண்டான ஒரு மிருகத்தன்மையான ஒரு உடல் எனக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றத பார்த்தோம். இததான் நம்ம ஜடவரதருடைய கதையிலையும் பார்த்தோம். அவர் வந்து பகவானை நினைச்சு தியானம் பண்ணணும்னு நினைச்சு வந்திருந்தப்ப அந்த மான்குட்டியை பார்த்து மான்குட்டியவே நினைச்சிட்டே இருந்ததுனால, மானை பத்தியே நினைச்சிட்டு இருந்ததுனால அவருடைய பிராணன் போகும்போது அடுத்த பிறவி அவருக்கு வந்து மானாக இருந்தது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இந்த உலகத்துல இருக்கக்கூடிய நமக்கு நம்ம என்ன நிலையில இருக்கின்றோமோ அதற்கு காரணகர்த்தா நாம தான் அப்படின்றத முதல்ல உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த ஞானம் இருக்கிறதுனால நாம் தவறான செயல்களை செய்யாது நம்மளுடைய கடமைகளை பகவானுக்காக நம்ம செய்யறோம். ஏன்னா அவரிட்ட கட்டளை அதை நாம் நிறைவேற்றுகின்றோம்ன்ற ஒரு உணர்வோட நம்முடைய செயல்கள் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த உலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு யார் காரணம்? நாமே தான் காரணம். மத்தவங்களால நமக்கு எந்த கஷ்டங்களும் வரல, நம்மளாலதான் நமக்கு வருகின்றது அப்படின்றத புரிந்து கொள்ள வேண்டும். 22வது ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्ण माताजी, हरे कृष्ण। पुरुष प्रकृतिस्थो हि पुंते प्रकृति जान गुणान कारणं गुण संगोष्य सत असत्योनि जन्मसु। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர் வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஓரறிவுள்ள ஒரு உயிரில இருந்து பகுத்தறிவு 6 அறிவுள்ள ஒரு மனிதனாக நாம் வளர்ச்சி அடைகின்றோம். அதுலயும் 84 லட்சம் உயிரினங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். 4 லட்சம் வந்து மனித பிறவியே நம்ம எடுக்கின்றோம் அப்படின்னு பார்க்கணும். சோ நம்முடைய எத்தனையோ பூர்வ ஜென்மத்துல பண்ணின பலன்கள் தான் அட்லீஸ்ட் நம்மளுடைய அந்த 24 மணி நேரத்துல கொஞ்ச நேரம் பகவானை பத்தி நாம டிஸ்கஸ் பண்ண முடியுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ எப்படி வந்து மேல இருந்து மழை வரும்போது ரொம்ப தூய்மையா இருக்கு, ஆனா அந்த அந்த வளிமண்டலத்தை வரும்போது எங்கெங்கெல்லாம் அந்த அங்க சுத்தமற்ற அந்த வளிமண்டலத்துல வந்து டச் பண்ணும்போது அந்த குணங்களை ஏற்றுக்கொண்டு வருகின்றதோ அது போல நம்முடைய அந்த 3 குணங்கள் சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம், அந்த 3 குணங்களுக்கு ஏற்றாற் போல நம்முடைய இயற்கை அமைகின்றது. இல்லைன்னா அந்த ஜீவாத்மா வந்து தூய்மையான ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வாசிங்க மாதாஜி. லலிதா மாதாஜி 23வது ஸ்லோகம். द्रष्टानुमन्ता च भर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति चाप्युक्तो देहेऽस्मिन् पुरुषः परः। हरे ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். ஜீவாத்மா மட்டுமல்ல, பரமாத்மாவும் இருக்கின்றார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர். அவரே இறைவன், பரம உரிமையாளர். மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் அவரே. அவர் யார் எனப்படுகின்றார்? பரமாத்மா எனப்படுகின்றார். ஷிரோதக சாய் விஷ்ணுவாக பகவானே வந்து நம்ம வழி நடத்துறார். சில சமயம் இது சரி இது தவறுன்னு நமக்கு உள்ள இருந்து யாரோ சொல்வது போல தோன்றுகின்றது இல்லையா? மனசாட்சி நம்ம சொல்லுவோம். சோ அது வந்து பாத்தீங்கன்னா பரமாத்மா அவரே வந்து கடைசியில சாங்ஷனிங் அத்தாரிட்டி நமக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 24வது ஸ்லோகம் பிரபு. வாசன பிரபு. हरे कृष्णा माताजी। या हरे एवं कृष्ण। वे पुरुषं प्रकृतिं स गुणै सह सर्वदा वर्तमानो अभि असभूयो अभि जायते। हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ண பிரபு. ஜட இயற்கை, உயிர் வாழி குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவை பற்றி இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். எப்ப நமக்கு இந்த ஞானம் கிடைக்கின்றதோ, நாம் ஒரு ஜீவாத்மா நம்மளுடைய இந்த கர்மங்கள் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இங்க இருந்து கிளம்பிடுவோம். பிறக்கும் ஒவ்வொருவருமே வந்து இறப்பை நோக்கிதான் போயிட்டு இருக்கோம். அந்த ஞானம் இருக்கும்போது நம்மளுடைய செயல்கள் எல்லாம் பற்றற்று இருக்கும். இது என்னுடையது,
இது வந்து அந்த மாதிரியான அந்த பற்று இல்லாம நாம் செயல்களை செய்யறதுனால பலன்களின் மேல நமக்கு பற்று இல்லாதனால நாம் முக்தி அடைந்தவர்களாக கருதப்படுகின்றோம். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை அப்படின்றத வந்து பகவான் கிருஷ்ணன் இங்க சொல்றாரு. ஏன்னா அவங்களுக்கு வந்து முக்தி கிடைத்து விட்டது அப்படின்னு. 25வது ஸ்லோகம் மாதாஜி, மாலதி மாதாஜி படிக்கிற மாதாஜி. ஹரே வாசிங்க. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ध्यानेनात्मनि पश्यन्ति केचित् आत्मना अन्ये साङ्ख्येन योगेन कर्मयोगेन सापरे. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்த்துக் கொள்வதனாலும் வேறு சிலர் பலனை எதிர்பார்க்காது செயல்களை செய்வதனாலும் காண்கின்றனர். நம்ம எப்படி அந்த பகவானை புரிந்து கொள்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிஷிகள், யோகிகள், முனிவர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க? தியானம் செய்தார்கள். ஜடபரதருடைய கதையை நம்ம பாக்குறோம். சிலர் என்ன பண்றாங்க? பகவானை பத்தின ஞானத்தை வளர்த்துக் கொள்கிறார்கள். அதன் மூலமாக பகவானை புரிந்து கொள்றாங்க. வேறு சிலர் வந்து அவருக்கு பக்தி தொண்டு செய்வதன் மூலமாக அதை புரிந்து கொள்கின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 26வது ஸ்லோகம் புஷ்ப மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। अन्ये त्वेवम् अजानन्द श्रुत्वान्येऽप्युपासते देवी साधितरन्त्येव मृत्युं श्रुति परायणाः। हरे कृष्ण ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களும் பிறப்பு இறப்பின் வழியினை விழுந்து கடந்து செல்கின்றனர். இங்க வந்து பாத்தீங்கன்னா தேவஹூதி கபில ரிஷியிடத்திலிருந்து அந்த ஞானத்தை வளர்த்துக் கொள்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நமக்கு அந்த ஞானம் இல்லை அப்படின்னாக்கா அந்த ஞானம் பெற்றவர்களிடத்திலிருந்து நாம் அந்த ஞானத்தை வளர்த்து கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 27வது ஸ்லோகம் லலிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। यावत् सञ्जायते किञ्चित् सत्त्वं स्थावरजङ्गमं क्षेत्रक्षेत्रज्ञसंयोगात् तद्विद्धि परदर्शभ। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரதர்களின் தலைவனை அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் என்பதை புரிந்து கொள். களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே ஆகும் என்பதை புரிந்து கொள். சோ உயிருள்ள உயிரற்ற அனைத்தும் வந்து பகவானுடைய அந்த களமும் களத்தை அறிந்த கலவையுமே ஆகும் அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள வேண்டும். 28வது ஸ்லோகம் பிரபு. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண. समं भक्तेषु भूतेषु शिष्टन्दं परमेश्वरं विनश्यत्यस्य अविनश्यन्दं या पश्यति सा पश्यति। ஹரே கிருஷ்ண பிரபு. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும் அழியக்கூடிய உடலில் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதே இல்லை. இந்த உடல் அழியக்கூடிய ஒன்று, ஆனால் உடலின் உள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவும் பரமாத்மாவும் நிலையானவர்கள் என்பதை அறிந்தவன் புரிந்து கொள்பவனே வந்து உண்மையை கண்டவன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 29வது ஸ்லோகம் மாலதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. समं पश्यन् हि सर्वत्र समवस्थितम् ईश्वरं न हि नित्यत्यात्मानां ततो याति परां गतिम्। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர் வாழியிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். அந்த ஞானம் இருக்கிறதுனால யாரும் யாரையும் கஷ்டப்படுத்துறது இல்லை. அதனால பகவானை அடைகின்றார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 30வது ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. प्रकृत्यैव च कर्माणि क्रियमाणानि सर्वशः य पश्यति तदात्मानम् अकर्तारं च पश्यति। ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவன் ஒருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான். சோ பகவானுடைய ஞானத்தின் மூலமாக தான் அந்த உடல் செயல்படுகின்றது அப்படின்ற ஞானத்தை வளர்த்துக் கொள்பவன் உண்மையை கண்டவன் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 33வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணன். யார் வாசிக்கணும்? லலிதா மாதாஜி. வாசிக்கிற மாதாஜி. வாசிங்க.
यत सर्वगतं शौक्ष्यं यत् आकाशं नोपलिप्यते सर्वतत्रवस्थितो देहे तथात्मा नोपलिप्यते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எப்படி ஆஹ் எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கின்றது. பாக்குறதுக்கு ஆகாயம் இருக்கு, ஆனா அது எதுகளையும் கலந்து இல்ல, தனியா இருக்கு. அது போல பிரம்மனோட பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் அது உடலோடு கலப்பதில்லை. ஆத்மா வேறு, அந்த உடல் வேறு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 34வது ஸ்லோகம். பிரபு ஜானகிராமன் பிரபு. ஹரே கிருஷ்ண. हरे कृष्ण माताजी। यदा प्रकाश एकः दर्शनं लोहम् इमम् अरवि क्षेत्रं क्षेत्री तदा कृष्णनं प्रकाश यदि भारत। हरे ஹரே कृष्ण கிருஷ்ண माताजी। பிரபு. பரதனின் மைந்தனே, ஒரே சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதை போல உடலினுள் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகின்றது. இது உண்மைதான் இல்லையா? இந்த ஆத்மா இந்த உடலை விட்டு போனதுக்கு அப்புறம் எப்படி இருண்ட உலகம் மாதிரி ஆயிடுதோ இந்த உலகம், இந்த சூரியன் இல்லாம, அது போல அந்த உடல் பிரகாசம் இழந்து ஆற்றலற்று இருக்கின்றது, செயலற்று இருக்கின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ எப்படி இந்த பூமிக்கு சூரியன்ற ஒண்ணு வேணுமோ, அது போல இந்த உடல் இயங்குவதற்கு ஆத்மா என்பது வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மாலதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. क्षेत्र क्षेत्रज्ञायैर्एवम् अन्तरं ज्ञान चक्षुषा भूत प्रकृति मोशं शा ये विदुर्यान्ति ते परम। हरे कृष्ण माताजी। हरे ओम कृष्ण. तत्तस्त्री श्रीमद् भगवत गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योग शास्त्रे श्री कृष्णार्जुनस्मते क्षेत्र क्षेत्राज्ञा योग नाम त्रयातो से। हरि ओम. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ हरे மாதாஜி. உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றனர். அதாவது பகவத்கீதையில 18 அத்தியாயம் பார்த்தோம். அந்த கடைசியாக இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் பகவானுடைய அந்த ஞான யோகத்தை நமக்கு சொல்லி தருது அப்படின்னு பார்த்தோம். சோ அதோட முதல் அத்தியாயம் தான் நம்ம இன்னைக்கு பார்த்திருக்கோம். சோ உடல் வேறு, அந்த ஆத்மா வேறு. உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையே இருக்கிற அந்த வேறுபாடு, உடல் வேறு ஆத்மா வேறுன்றத நம்மளுடைய அந்த ஞான கண்களை கொண்டு அறிந்து கொள்வதன் மூலமாக ஜட பந்தத்திலிருந்து விடுபட்டு கலங்கங்கள் நீங்கி தூய பக்தி செய்து பகவானை அடைவோம் அப்படின்றத இங்க நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சோ இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா கஷேத்திரஜ்ஞ விபாக யோகம், இயற்கையை அனுபவிப்பவன் அவருடைய உணர்வு, அந்த கதையை நம்ம பார்த்தோம். இன்னைக்கு அந்த அத்தியாயத்தை பார்த்தோம். அர்ஜுனன் 6 கேள்விகளை கேட்கின்றார், அதற்கு பகவான் ஆன்சர் பண்றார். கஷேத்திரஜ்ஞன், நேயம், அதுக்கப்புறம் அறிய வேண்டிய பொருள், நம்மளுடைய இலக்கு என்ன, இதெல்லாம் அவர் கேட்க பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆன்சர் பண்ணாங்க. அந்த அறிவை பெறுவதன் செயல்கள் எப்படி அப்படின்றத பார்த்தோம். சோ இந்த இயற்கை, அதை அனுபவிக்கக்கூடிய அந்த புருஷன், இவர்களை பற்றின ஞானத்தை எடுத்துக்கொண்டோம். தூய பக்தி, பகவானை பற்றின அந்த உடல் வேறு ஆத்மா வேறுன்ற ஞானத்தை வளர்த்துக் கொள்வதன் மூலமாக ஜட கலங்கங்களிலிருந்து விடுபட்டு பகவானுக்கு எப்போதும் நித்திய சேவை பண்ணணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். வாஞ்சகல்பதருப்யஷ கிருபா சிந்துபேவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा. ஏதாவது கேள்விகள் இருந்தா கேட்கலாம் மாதாஜி.